1, 2, 3, come on. Hello viewers, welcome to madeeasyvlogs. இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணி காட்ட போறேன்னா டோர்ல வந்து இந்த லாக் போடுற சிஸ்டம் வந்து லூஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம சாவி வந்து வெளியே இருந்து போடுறப்ப அந்த நாப் இருக்கிற இடம் வந்து லூஸ் ஆயிடுச்சு. ஸோ என்ன ஆகும்னா நாள் கணக்கில் வந்து இது கழண்டு வந்தாலும் வந்துடும். உங்களுக்கு நல்லா காட்டுறேன். ஸோ இதை தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி லூஸாக இருக்குன்னு. நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இந்த மாடல் லாக் தான் போடுவாங்க. ஸோ நிறையா அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து யூரோப்பான்னு ஒரு கம்பெனிலேருந்து தான் அந்த லாக்கு போடுவாங்க. யூரோப்பான்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கம்பெனி தான் வந்து போடுவாங்க. இது ஒரு டுபாக்கூர் மாதிரி தான் இருக்கும். காத்ரேஜ் மாதிரிலாம் நல்லாலாம் டைட்டாலாம் இருக்காது. ஸோ இது என்ன ஆகுதுன்னா நாள் கணக்கில் நம்ம வேறு சாவியோ ஏதோ போட்டு இது பண்ணுறப்ப லூஸ் ஆகிடுது இந்த இடம். இங்கேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த யூரோப்பான்னு போட்டிருக்கும். நார்த் இந்தியன் அப்பார்ட்மெண்ட்ஸ் இது ஃபுல்லாக வந்து நார்த் இந்தியன்ஸ் கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டுபாக்கூர் கம்பெனி ஒன்று போடுவாங்க. இது நல்லா சாவியானு எனக்கு தெரில, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த லாக் சிஸ்டம் நல்லா சிஸ்டமானு. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ லூஸ் ஆகிருக்குன்னு. இப்போ இதை தான் நம்ம டைட் பண்ண போகிறோம். இப்போ வெளியே இருந்து போடுறப்ப என்ன ஆகுதுன்னா திறக்கிறப்ப இங்கே பாருங்கள் எப்படி சுற்றுதுன்னு. இப்படி ஆகக்கூடாது. ஸோ இந்த இடம் வந்து ஒரு ஆணி இருக்கும், ரெண்டும் கதவுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம டைட் பண்ணி ஆகணும். ஸோ இதை டைட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம கார்பெண்டர் இதெல்லாம் போகணும். ஆனால் யாருமே இந்த டைமில் வரமாட்றாங்க கொரோனா டைமில். ஸோ நம்மளே பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ணணும், அந்த லாக் சிஸ்டத்தை நம்ம கழட்டணும். இந்த லாக் சிஸ்டத்தை நீங்கள் கழட்டணுன்னா இங்கே 3 ஆணி வந்து அந்த கார்பெண்டர் அடிச்சிருப்பாங்க கதவோடு இருக்க. அது போக இந்த மெஷினுக்கு ஒரு 2 லாக் இருக்கும், 2 ஆணி போட்டிருப்பாங்க, 2 ஆணி. இந்த 2 ஆணியும் கழட்டணும், இந்த 3 கழட்டணும்னா இந்த செட்டு வந்து உங்களுக்கு கதவோடு வெளியே வந்துடும். ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த டோரில் ஃபிட் ஆகிருக்கல இந்த நுனியோட ஆணியும் இங்கே இருக்கும். அதுதான் லூஸ் ஆகிருக்கும். இப்போ அதை தான் நம்ம டைட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த லாக்கெல்லாம் லூஸ் பண்ணணும், அந்த ஆணியெல்லாம் லூஸ் பண்ணணும் லாக்கை சுற்றி. அப்போ தான் நம்ம வெளியே இருக்கிற பக்கத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ நான் கொஞ்சம் ஆணியை கழட்டி வச்சுருக்கேன், உங்களுக்கு கழட்டுறேன். இப்போ ரொம்ப நாள் ஆகிறதுனால உள்ள ஆணி வந்து துரு பிடிச்சி கிடக்கு. அது உங்களுக்கு இந்த கிளைமேட் சில் கிளைமேட்டுக்கு வந்து அதுவாக துரு பிடிக்குது போல். இப்படி கட்டைக்குள்ளே இருக்கிறது துரு பிடிக்குதுன்னு தெரில. ஸோ மிச்சத்தை கையிலே கழட்டுங்க. அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஆணி, திறக்காத ஆணி எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. ஸோ பத்திரமா எல்லா ஆணியும் சேஃபாக வச்சுக்கோங்க. அப்புறம் எங்கேயாச்சும் போட்டிங்கன்னா எடுக்க முடியாது. ஸோ இந்த சாவி சிஸ்டம் வெளியே இருந்து உங்களுக்கு அந்த இது வந்து போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. உள்ளே அது சுற்ற ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் அதை லாக்கே பண்ண முடியாது. அப்புறம் அன்லாக்கும் பண்ண முடியாது. கூட்டிகிட்டு போயிட்டா வீட்டில் அப்புறம் கதவை தான் உடைக்கணும். இந்த யூரோப்பான்ற லாக்கிங் சிஸ்டம் வந்து உங்களுக்கு எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து வீட்டில் இதை தான் போட்டிருக்காங்க காமனாக. அது பெங்களூரில் இருக்கீங்கன்னா அந்த மாதிரி வீட்டிலலாம் இதான் போடுறாங்க. பாருங்கள் 2வது ஆணியும் கழட்டிட்டேன். ஆணியே நல்லா வளைஞ்சு போயிருக்கு. ஏதோ குவாலிட்டி இல்லாத ஆணியாக போட்டிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்குறவங்களாம் பார்த்து நல்ல கம்பெனியில் வாங்குங்க. காசு போனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி டுபாக்கூர்லாம் வாங்காதீங்க. ஒரு எத்தனாலே உடஞ்சிரும் போல். 3வது ஆணி கதவுல அடிச்சிருக்கிறதையும் இது பண்ணிட்டேன். ஸோ கார்பெண்டர் ஆசாரியை வச்சு அவங்க அந்த கதவே ட்ரில் பண்ணி இந்த ஆணி போடுறதுக்கு ஓட்டை போட்டிருக்காங்க போல். இதுதான் அந்த லாஸ்ட் ஆணி பார்த்துக்கோங்க. இப்போ செட்டு லூஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த 2 எடுத்தோம்னா செட்டை கழட்டிடலாம். ஸோ இந்த 2 தான் கழட்டணும். இது வந்து ஒன்றும் கிடையாது. இதை டோரோடு இருக்கிற பின்னாடி அங்கேருந்து இருக்கிற கைப்பிடிக்க ஆணி அடிச்சிருக்காங்க. இதை நோண்டுறாங்க. ஸோ அது 3 பெரிய ஆணி எடுத்துட்டனால இப்போ லூஸாக இருக்கும். கீழே விழுந்துடாமல் இருக்கிறது பிடிச்சிக்கோங்க. செட்டை லூஸ் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் கையில் எடுத்துடலாம் சுற்றி. ஓகே, இது நல்லா அதோட பெரிய ஆணியாக இருக்குது பாருங்கள். இது வந்து டோர் வரைக்கும் போகிறனால லென்த்து வேணுன்றிருக்காங்க. இந்த ஆணி போட்டிருக்காங்க. இந்த ஆணியுமே வளைஞ்சு தான் இருக்குது. ஸோ இதுதான் கடைசி ஆணி. இதை எடுத்துட்டோம்னா செட்டு கழண்டுறோம். அவ்வளோதாங்க. இப்போ லாக்கையும் நம்ம கழட்டிட்டோம். பார்த்துக்கோங்க, இவ்வளோதான் லாக்கு. இதை அந்த லாக்லேயும் இங்கே போட்டிருக்காங்க சிஸ்டம் யூரோப்பான்னு. லாக்கு நல்லா தான் இருக்குது. இந்த வெளியிருந்து சுற்றுறது வந்து ரொட்டேஷன் ஆகிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து இது லூஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி லூஸாக இருந்துச்சுன்னா
அங்கே வெளியே சுற்ற ஆரம்பிச்சிடும். இந்த தட்டை வந்து நம்ம சாவி வச்சு திருகிறப்ப இந்த தட்டு வந்து இதில் தட்டி இதை திருப்பாது. ஸோ திருப்பலைன்னா அப்படி லாக் ஆனதோ அன்லாக் ஆனதோ உங்களுக்கு வந்து இதாகாது, திரும்பி இதுவாகாது. ஸோ நீங்கள் வீட்டுக்கு வெளியவே மாட்டிப்பீங்க, கதவை திறக்க முடியாது இது லூஸ் ஆச்சுன்னா. ஸோ இதை இப்போவே வந்து நம்ம டைட் பண்ணிடணும். முதலே பார்த்து இதை நம்மளே பண்ணிக்கலாம், கார்பெண்டரை கூப்பிட தேவையில்ல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது லூஸ் ஆகிட்டனால தான் உங்களுக்கு வந்து இந்த இது இப்படி சுற்றிக்கிட்டு தெரியுது. ஆனால் இப்படி சுற்றக்கூடாது. இப்படி சுற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு நாள் கலண்டு வந்துடும், சாவி உங்களால் அன்லாக் பண்ண முடியாது லாக் சிஸ்டத்தை. இதை டைட் ஆக்கணும்னா என்ன பிரச்சனை ஆச்சுன்னா நான் அதை போட்டு சாவியை போகிறப்ப இதுவும் சேர்ந்து சுற்றுது பாருங்கள் செட்டோட. இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் சாவியை போட்டு சுற்றுறப்ப இந்த இதுவே சேர்ந்து ரொட்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதான் இப்போ இந்த வீட்டில் இருந்த இஷ்யூ. இந்த டோர் லாக்கில் இது செட்டு சுற்றக்கூடாது. அது வந்து காரணம் வந்து வெளியே அங்கே வந்து லூஸ் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம டைட் பண்ண போகிறோம். டைட் பண்ணோம்னா அந்த இடம் ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ இந்த 2 ஆணி எப்படி வந்து லூஸ் ஆகுதுன்னே தெரியல. சாவி நம்ம டெய்லி யூசேஜ் பண்ணுறனாலையா என்னென்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருந்திருக்கணும். இது கதவோடு ஒட்டி இருக்கணும், யாரோ அன்லாக் பண்ணிட்டு போன மாதிரி இருக்குது. இது இப்படி லூஸ் ஆகக்கூடாது. லூஸ் ஆச்சுன்னா நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு டைட் பண்ணுங்கள், போதும். அவ்வளோதாங்க. இன்னி வந்து இந்த செட்டு கலண்ட இதாகாது. இது வந்து கதவோட நல்லா டைட்டாக இருக்கணும். எப்படி இந்த செட்டு லூஸ் ஆகுதுன்னு தெரில. இப்போ நம்ம சாவியை போட்டு டைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள் திருகுதா சாவி போட்டால். இதுதான் உங்களுக்கு அந்த லாக் சிஸ்டத்தில் போய் தட்டுது அந்த தட்டை. ஸோ அன்லாக் ஆகும் இங்கே சிக் சிக் சிக்குன்னு. ஸோ இப்போ வந்து கரெக்டாக இங்கேயும் பார்த்துக்கோங்க. எப்படி இந்த இதுவே சுற்றுச்சு, எப்படி இதுவே சுற்றுச்சு, இப்போ சுத்த மாட்டுது பாருங்கள். வெறும் சாவி மட்டும் தான் சுற்றுது. இந்த இது டைட் ஆகிடுச்சு பாருங்கள். என்னால் இது பண்ணாலும் சத்து கொடுத்து இது பண்ணாலும் பண்ண முடியல. இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து நீங்களாக கழட்டி டைட் பண்ணிக்கலாம், கார்பெண்டரும் கூப்பிட தேவையில்ல. இப்போ வாங்க திரும்பி லாக்கை ஃபிட் பண்ணிடலாம். இதோட வேலை முடிஞ்சிச்சு. ஓட்டி நல்லா டைட்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் ஆசாரி வேலை தான், கார்பெண்டர் வேலை. பாருங்கள் எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. ஒரு டோரை வாங்கி ஆணி எங்கெங்கே போகணும்லாம் மெஷர்மெண்ட் போட்டு கட்டையை உடச்சி ஓட்டையை போட்டு ட்ரில் வச்சு பண்ணியிருக்காங்க. நம்மளே வீட்டில் ஃப்ரீயாக இருந்தோம்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் கற்றுக்கலாம். ஸோ இப்போ வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணணும். இந்த தட்டு இப்படி இருக்குன்னா இந்த பிளேட்டு வருது பாருங்கள், சாவி போடுற பிளேட்டு. இந்த பிளேட் வந்து இதுக்குள்ளே போகணும், இந்த லாக் சிஸ்டத்தோட படுக்க வச்சுருக்கணும். இது சுற்றுது பாருங்கள், சாவி சுற்றுற மாதிரி சுற்றும். சாவியை போட்டு சுற்றுறப்போ இந்த இது வந்து உள்ளே கனெக்ட் ஆகணும். ஸோ இதே மாதிரி அது படுக்க இருக்குன்னா இதுவும் நம்ம படுக்க போட்டு இப்படியே உள்ளே ஃபிட் பண்ணணும் கரெக்டாக. தான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. பாருங்கள், அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். இதாக மூமெண்ட்லேயே இருக்கிறதுனால டைட்டாக இல்லாமல் இந்த அசைஞ்சால் இதாகிடுது. இது மட்டும் ஒரு ஆள் சாவியை போட்டு கூட அந்த சைடு டைட் வச்சுட்டு தான் உள்ளே விடணும். ஓகே, ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். கரெக்டாக எந்த ஆணி ஓட்டைக்கு இருக்கோ அதுக்கு நேரமாக ஃபிட் பண்ணிக்கோங்க. பட் இது ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிடலாம் சாவியை போட்டு ஒர்க் ஆகுதான்னு. அப்புறம் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் தட்டு வந்து இதில் தட்டலைன்னா வேஸ்ட் ஆகும். ஸோ இது ஃபிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணிடுங்க. நான் சும்மா தான் ஆணி அடிக்காமலே வச்சுருக்கேன். ஆணியை போட்டு ஸ்க்ரூ பண்ணாமல் சாவியை உள்ளே போடுறோம். இந்த தட்டும் கனெக்ட் இதோட லாக்கோட கனெக்ட் ஆகிருக்கான்னு ஒரு டெஸ்டிங் தான். ஓகே, ஒர்க் ஆகுது. கொஞ்சம் சிரமப்படுது, பார்ப்போம் என்னென்னு. ஓகே, சாவிக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லைப்பா. தட்டு கரெக்டாக தட்ட மாட்டுது. அது என்னன்னு பார்ப்போம்.
கொஞ்சம் நீங்கள் எப்படி தட்டு ஈஸியாக தட்டுது உங்கள் சாவியை போடுற ஸ்மூத்னஸ்லேயே கண்டுபிடிக்கலாம். எங்கே வச்சு டைட் பண்ணணும், லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் கையில். ஸ்மூத்னஸ்லேயே கண்டுபிடிக்கணும். ஓகே பஸ், இந்த இடம் வந்து உங்களுக்கு நீட்டாக வேலை பார்க்குது. ஸோ இப்படியே இருக்கட்டும். நம்ம அப்படியே ஆணி அடிக்க வேண்டியதான். விட்ட ஆணியெல்லாம் கையை எடுத்துறாதீங்க. ஸோ பெரிய ஆணியெல்லாம் வந்து இங்கே போச்சு. எவ்வளோ தூரம் கையில் டைட் பண்ணுமோ டைட் பண்ணுங்கள். நான் இங்கேயே நீங்கள் ஸ்க்ரூ ஆரம்பிச்சிங்கன்னா மரம், அந்த ஓட்டை போட்ட மரம் வந்து தேய ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஆணி உங்களுக்கு போகிற காலத்தில் செட் ஆகாது, இயர் ஆக. ஸோ அப்படி கையில் டைட் பண்ணிட்டு டைட்டான இடத்துலேருந்து ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டைட் பண்ணிடுவோம். கொஞ்சமாக டைட் பண்ணலாம், கடைசியாக ஓவரால் டைட் பண்ணிக்கலாம். அடுத்த பெரிய ஆணி எடுத்துக்கோங்க. லாக்கோட பேக்கில் போட்டு இது வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கனால என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு தடுக்குது ஆணி சுற்ற. ஸோ அதை படுக்கிற மாதிரி வச்சு லைட்டாக அப்புறம் அதை பிடிச்சி ஈஸியாக சுற்றிடலாம். சூப்பர். இதுவும் அதே மாதிரி ஒவ்வொன்றா போடுங்க. கையிலே சுற்றுங்க ஃபஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி 2 ஃபிட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் அசைவு இருக்காது. ஸோ ஒரு வாட்டி சாவியை போட்டு பார்த்துக்கலாம் ஸ்மூத்தாக இருக்கான்னு. ஓப்பனிங்க ஆணி அடித்ததுக்கப்புறம் டைட் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ கொஞ்சம் எங்கேயோ பிசுறு விட்டுருக்கு. பார்ப்போம். இந்த இடத்துல வந்து செட் ஆக மாட்டேது, ஓப்பன் ஆக மாட்டேது பாருங்கள். ஸ்டக் ஆகுது. ஸோ அந்த தட்டு வந்து இந்த தட்டை தட்டி தூக்க மாட்டுது. ஸோ ஆணி கொஞ்சம் லூஸ் பண்ணி திரும்பி செட் பண்ணணும். இதுதான் ஒரு பிரச்சனை நம்மளை பண்ணுறப்போ. கரெக்டாக செட் பண்ணணும். ஸோ திரும்பியும் லூஸ் பண்ணி ஸ்மூத் பண்ணிவிட்டு தான் டைட் பண்ணணும். ஸோ பார்ப்போம். இப்போ இங்கே ஃபிட் பண்ணதுனால டைட் ஆகிடுச்சா, இல்லாட்டி இங்கே எதுவும் பிரச்சனைன்னு பார்ப்போம். இப்போ அப்படியே சாவியை போடுங்க. இங்கேயே நம்மளுக்கு ஆகலை, தட்டை தூக்க மாட்டுதுன்னா இப்போ நம்ம இங்கே டைட் பண்ணதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் மாறிடுச்சு. லூஸ் பண்ணுவோம். ஸோ ஆணியை நம்ம டைட் பண்ணுறப்போ இது பண்ணுறப்போ அந்த ப்ரிசிஷன் மாறுது, பொசிஷனு. அதனால தான் அந்த பிரச்சனை திரும்பி. ஸோ இப்போ பார்ப்போம் சாவியை போட்டு இந்த லூஸ் பத்துமா, இல்லாட்டி இந்த ஆணியும் கழட்டணுமான்னு பிரச்சனையான்னு பார்ப்போம். ஓகே, ஓகே இப்போ தான் ஸ்மூத்தாக வேலை செய்யுது. ஸோ இந்த லூஸ்லேயே நம்ம பண்ணி ஆகணும். கொஞ்சம் டைட் வச்சாலும் செய்ய மாட்டுது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த வாட்டி இந்த பின்னில் இப்போ ஆணியில் பிரச்சனை இல்லை, இங்கே மாட்டுறப்ப தான் அட்ஜஸ்ட்மெண்ட் மாறுது. ஸோ இப்போ வந்து இங்கேருந்து இதை மாட்டினதோடு சேர்ந்து இந்த கதவுல இருக்கிற இந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஆணி அடிச்சிருவோம். ஸோ தட் உங்களுக்கு அந்த ஹைட்டு மேலேயும் கீழேயும் போகாமல் இருக்கும். ஸ்மூத்தாக சாவி ஹேண்டில் பண்ண முடியும். லைட்டாக டைட் வச்சுக்கலாம். திரும்பி கழட்டுற மாதிரி வந்துச்சுன்னா ஓகே. இப்போ இந்த இடத்துல கரெக்டாக ஒர்க் ஆகுது. அன்லாக்கும் பண்ணுது, லாக்கும் பண்ணுது. ஓகே. ஸோ இப்போ இங்கே தான் வந்து அடுத்த ஆணியை முடிச்சு விட்ருவோம். கடைசி ஆணி மாட்டிடலாம்.
சாவின்னு எண்ணெய் போட்டு அந்த லாக்கு வந்து அவ்வளோ லூஸ் கொடுக்கும் கொஞ்சம். அவ்வளோதான் பாருங்கள், சாவியிலே தான் நான் பண்ணுறேன். இப்போ இந்த இடம் தான் லூஸ் ஆகிடுச்சு, உங்களுக்கு கண்டு வர்ற மாதிரி இருந்துச்சு. அதான் டைட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான் சிஸ்டம். இந்த மாதிரி டோரில் இருக்கிற இந்த லாக்கு லூஸ் ஆகிடுச்சுன்னா நீங்களாக கழட்டி பண்ணிக்கலாம். கார்பெண்டர் ஆசாரிக்கிட்ட போக தேவையில்ல. ஸோ இந்த 3 ஆணியை கழட்டணும். அடுத்து இந்த 2 ஆணியை கழட்டலாம். கழட்டிட்டு டோரில் இருக்கிற இந்த இதை அட்டாச் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, 2 ஆணி போட்டு அட்டாச் பண்ணியிருப்பாங்க, அது லூஸ் ஆகிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம டைட்டு வச்சுட்டு திரும்பி செட்டாக அப்படியே கம்ப்ளீட்டாக மாட்டணும். கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்து மாட்டிங்கன்னா முடிஞ்சு. இந்த லூசிங் ஹேண்டில் வந்து உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.